இந்த இன்ஹேலர்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாலே இது ஒரு அடிக்ஷன் ஆயிடும், பழக்கம் வந்துடும் அண்ட் லைஃப் லாங் இதை யூஸ் பண்ற மாதிரியான சுச்சுவேஷன் வரும்னு நிறைய பேர் பயப்படுறாங்க. நீங்களும் அந்த மாதிரி தான் யோசிக்கிறீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஆஸ்மா இல்ல வீசிங்க்கு ஃபர்ஸ்ட் லைன் ட்ரீட்மெண்ட்டே இந்த மாதிரியான இன்ஹேலர்ஸ் தான். மருந்து மாத்திரைகளை விட இது 3 டைம் பெட்டர். எதனால அப்படின்னு நான் சொல்றேன், கேளுங்க. ஃபர்ஸ்ட், இன்ஹேலர் அப்படின்றது உடனடியா வேலை செய்யும். நம்மளுடைய சுவாச குழாயில போய் மருந்தை செலுத்திட்டு இம்மீடியட் எஃபெக்ட் இருக்கும். ஸோ இம்மீடியட்டாவே அந்த இழப்பு குறைஞ்சிரும். ரெண்டாவது, மருந்து மாத்திரையை விட இன்ஹேலர்ல இருக்கக்கூடிய மருந்தோட அளவு வந்து 1000 டைம்ஸ் குறைவு. எஸ், அதனால சைடு எஃபெக்ட்ஸும் குறைவு. மருந்தும் மாத்திரைகளும் நம்ம பிரிஸ்கிரைப் பண்ணும்போது அதிகப்படியான தூக்கம், அதிகப்படியான படபடப்பு, ஒரு சிலருக்கு வாமிட்டிங், லூஸ் மோஷன்ஸ் மாதிரி எல்லாம் வரும். பட் இன்ஹேலர்ஸ்ல அந்த மாதிரி எல்லாம் வராது. முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த இன்ஹேலர் எப்படி கரெக்டா யூஸ் பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ அந்த கரெக்ட் டெக்னிக் என்ன அப்படின்றத என்னோட அடுத்த வீடியோல நான் சொல்றேன். உங்களுக்கு இன்ஹேலர்ஸை யூஸ் பண்றதுல இருந்து இல்ல வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. அடுத்தடுத்த வீடியோல நான் கிளாரிஃபை பண்றேன்.